ஓகே, செஷனுக்கு போகலாம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभु जी. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் ISKCON நங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம செக்ஷன் சி பார்க்கணும். இந்த பௌதீக உலகம் அப்படிங்கிறது ஒரு நிழல். இதை நம்ம நிஜம்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது ஒரு விடுதி. நம்ம எங்கேயாவது யாத்திரை போகும்போது, நம்ம எங்கேயாவது ரூம் எடுத்து டூரிசம் எல்லாம் போகும்போது ரூம் எடுத்து தங்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இது அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டோம். இததான் நம்ம நிஜம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கு ஏன் அப்படி நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம அறியாமையில இருக்கிறதுனால நம்ம இந்த நிழலை நிஜம்னு நம்பிட்டு இருக்கோம். ஆனா இது இந்த நிழல் நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துகிறது. என்ன உண்மை அப்படின்னா, இந்த நிழல் மாதிரி நிஜம் ஒன்று இருக்கிறது அப்படிங்கறத நம்மளுக்கு உணர்த்துகிறது. அந்த நிஜம் எங்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நிஜம் ஆன்மீக லோகத்திலே இருக்கிறது. அந்த ஆன்மீக லோகத்திலே இருக்கிற நிஜத்தின் பிரதிபலிப்பு தான் இங்கே பிம்பமாக நமக்கு தெரிகிறது. எப்படி ஒரு குளக்கரையில நின்று நம்ம மரத்தை பார்த்தோம்னா தலைகீழா தெரியும். அந்த மாதிரிதான் வேர்கள் மேலேயும் கிளைகள் கீழேயும் இருக்கின்ற மரம் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அந்த கிளைகளோட பிரான்சஸ் எல்லாம் எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இலைகள் எல்லாம் வேத பதத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த கிளையினுடைய நுனியிலே மனிதர்களும் மிருகங்களும் இருக்கிறார்கள். கிளையோட மேல் பாகத்துல தேவர்களும் கந்தர்வர்களும் இருக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். எப்படி இவங்கெல்லாம் ஏன் அந்தந்த பிளேஸ்ல ஏன் மேல அவங்க இருக்கிறாங்க, ஏன் நம்ம கீழே இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம முக்குணங்கள்னாலே ஆளப்படுகின்றோம். அந்த முக்குணங்களின் தாக்கத்திற்கு ஏற்ப எவ்வளவு ப்ரொபோர்ஷன்ல நம்ம இருக்கிறோமோ, நம்ம சத்துவகுணத்துல மேலோங்கி இருக்கிறோமா, இல்ல ரஜோகுணத்துல இருக்கிறோமா, இல்ல தமோ குணத்துல இருக்கிறோமா, அதற்கு ஏற்பவே ஒரு இடம் அந்தந்த ஸ்பீசிஸ்னால நிரப்பப்படுகிறது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். எப்படி நம்ம இப்போ ஒரு சமவெளியை பாக்குறோம். ஒரு ஊர் பச்சை பசேல்னு இருக்கு.
இன்னொரு ஊர் வந்து ரொம்ப வறண்ட நிலமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் இந்த மாதிரி நம்ம வந்து எந்த குணங்கள் மேலோங்கி இருக்கிறதோ அந்த குணத்திற்கு ஏற்பவே நம்ம வந்து அந்த இடம் வந்து நிரப்பப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்புறம் வேற என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த இதை வந்து எப்படி வந்து இந்த மரத்தை விட்டு இந்த மரத்திலிருந்து எப்படி நாம் விடுதலை அடைவது, இந்த பௌதீக உலகத்திலே இருந்து, இந்த பௌதீக சிக்கல்களிலே இருந்து எப்படி நம்ம வந்து வெளியேறுவது அப்படின்னு கேட்டா அசங்க சஸ்திரேன அப்படின்னு சொன்னார் பகவான். அதாவது பற்றின்மை டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிற அந்த கோடாரியினாலே வலிமையாக அந்த மரத்தை வந்து வெட்டி எறிய வேண்டும். சோ வெட்டி எறியணும்னா அதுக்கு முன்னாடி அந்த மரத்தை பற்றிய எல்லா உண்மைகளையுமே நாம் தெரிந்திருக்க வேண்டும். சோ தெரிந்து கொண்டு அந்த மரத்தை பற்றின்மை அப்படின்னா அசங்க சஸ்திரேன அந்த பற்றின்மை என்ற ஆயுதத்தினாலே வலிமையாக வெட்டி வீழ்த்தி விட்டு அதிலிருந்து வெளியேறி வரணும். அதுல இருந்து வெளியேறி வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா பகவான் கிட்ட சரணடையணும். பகவான் கிட்ட சரணடைகிறதுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு மெட்டீரியல் டிசையர்ஸ் இருக்கக்கூடாது. மெட்டீரியல் டிசையர்ஸ் நம்மளுக்கு ஜாஸ்தி ஆக ஆக நம்ம பகவான் கிட்ட இருந்து நம்ம விலகி சென்று கொண்டே இருக்கிறோம். சோ மெட்டீரியல் டிசையர்ஸ் இந்த பௌதிக வாழ்க்கையிலே நம்ம ஆசைகளை துறந்தால் ஒழிய நம்ம வந்து பகவான் பக்கத்துல போக முடியாது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். சோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி மெட்டீரியல் டிசையர்ஸ் இருக்கக்கூடாது, டுவாலிட்டிஸ் இருக்கக்கூடாது, இருமைகள், இன்பம், துன்பம், மானம், அவமானம் இப்படிங்கிற குணங்கள் எல்லாமே நம்மை விட்டு போய்விட வேண்டும். அப்புறம் பொய் அகங்காரம், மயக்கம், அப்புறம் கோபம் இது எல்லாமே நம்மை விட்டு விலகிவிட வேண்டும். சோ இது எல்லாம் விளக்கினதுக்கு அப்புறம் பகவான் நித்தியமானவர் அப்படிங்கிற அந்த ஞானம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைய முடியும். சோ நம்ம சரணடைதல் சரணாகதி ஒன்று மட்டும்தான் நம்ம வந்து பகவானுடைய திருநாட்டிற்கு கொண்டு போய் சேர்க்கும். மற்ற எந்த யோகங்கள் செய்தாலுமே ஞான யோகமாகட்டும், கர்ம யோகமாகட்டும், அஷ்டாங்க யோகமாகட்டும், பக்தி யோகம் செய்யாமல் பகவானிடம் சரணடையாமல் அவருக்கு பக்தி தொண்டு செய்யாமல் நம்மனால வந்து பகவானை வந்து சென்று அடைய முடியாது அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரணாகதி தத்துவத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த செக்ஷன் சில 12 15 வரைக்கும் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னா பகவான் தான் பராமரிப்பவர். எதையெல்லாம் பராமரிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்முடைய உடலை பராமரிக்கிறார், நம்முடைய மனதை பராமரிக்கிறார், நம்முடைய ஆத்மாவை பராமரிக்கிறார். சோ எப்படி எல்லாம் பராமரிக்கிறார்? கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் த மெயின்டைனர் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம் இப்போ. மாதாஜி படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா? இருக்கீங்களா பத்மா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Can you hear me? கேக்குது மாதாஜி. நான் படிச்சுட்டுமா மாதாஜி? படிக்கிறீங்களா? இல்ல படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன். காம் ஆவிஷ்ய ச பூதானி தாராயாம் அகம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகஹ. 12 நேத்து படிச்சிட்டோம் மாதாஜி. 2-3 பார்த்துட்டோம் இல்லையா? சரி பரவாயில்ல. இப்ப நீங்க ஓகே, நான் மறுபடியும் உங்களை ஞாபகப்படுத்துறேன். பகவானுடைய சூரியனுடைய பிரகாசம் என்னிடம் இருந்தே வருகிறது. சோ பகவானுடைய ஒரு கண் வந்து சூரியன், இன்னொரு கண் வந்து சந்திரனுக்கு ஒப்பிடப்படுகிறது. சோ பகவான் கிட்ட இருக்கிற அந்த அந்தரங்க சக்தி தான் அவருடைய தேஜஸாக இருக்கிறது, அந்த பிரம்ம ஜோதியாக இருக்கிறது. அந்த பிரம்ம ஜோதி தான் அந்த ஆன்மீக லோகத்தை வந்து பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த பிரம்ம லோகத்தில் இருந்து வெளிப்படுகின்ற பிரகாசத்தை நாம ஏன் பார்க்க முடியல அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, ஆன்மீக உலகம் வந்து இந்த விண்வெளியிலே ஆன்மீக உலகம் அப்படிங்கிறது 3/4 பாகம், இந்த பௌதீக உலகம் அப்படிங்கிறது 1/4 பாகம். ஒரு ஓரத்துல இருக்கு, ஆன்மீக வெளியின் ஓரத்துல இந்த பௌதீக உலகம் இருக்கு. இந்த பௌதீக உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்திலே இருந்து வருகின்ற அந்த பிரம்ம ஜோதியை மகதத்துவம் அப்படிங்கிற அந்த 7 லேயர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, 8 லேயர்ஸ். சோ அந்த மகதத்துவம் அப்படிங்கிற லேயர் வந்து மறைத்து கொண்டிருக்கிறது. என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? மகதத்துவத்துல இருக்கிற லேயர்ஸ் என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் வருகிறதா? நம்ம அந்த இது பார்த்தோமே, அந்த லோகங்கள் எல்லாம் பார்த்தோமே, 7 14 லோகங்கள் அப்படின்னு அந்த சார்ட் பார்த்தோம் இல்லைங்களா, கோலோக பிருந்தாவனா சார்ட். அதுல வந்து ஒரு ஓரத்துல
மகதத்துவம் இருந்துச்சு. அந்த மகதத்துவத்தின் லேயர்ஸ் ஒன்னு ரெண்டு சொன்னா கூட போதும் எனக்கு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜீஸ், பிரபுஜீஸ், உங்களுக்கு ஞாபகம் வருதா? இல்ல நானே சொல்லிட்டுமா? 5 பூதங்கள், 5 பூதங்களும் இப்ப உங்களுக்கு ஞாபகம் வருதா? 5 பூதங்கள், 5 கர்மேந்திரியங்கள், இல்ல மாதாஜி, அது 24 பூதங்கள். 5 புலன்கள். இல்ல மாதாஜி, மகதத்துவம் அப்படிங்கிறது 8 விதமான லேயர்ஸ்னால மூடப்பட்டிருக்கு. 5 ஐம்பூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பிளஸ் மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8 லேயர்ஸும் தான் மறைச்சிட்டு இருக்கு. அதனால நம்ம அந்த பிரகாசத்தை நம்ம பார்க்க முடியாது. அந்த பிரகாசம் இந்த பௌதிக லோகத்துக்கு வராது. சோ இந்த சந்திரனுடைய பிரகாசம் அதுவும் பகவான் தான். நெருப்பினுடைய பிரகாசம் கூட என்னிடமிருந்தே வருகிறது. சோ நெருப்பு இல்லாம நம்மனால எதையுமே சமைக்க முடியாது இல்லைங்களா? சோ பகவானே நெருப்பாக நம்ம வயிற்றுல இருக்கிறதுனாலதான் நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாடு எல்லாமே ஜீரணமாகின்றது இல்லைங்களா? சோ ஒரு ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம், அந்த நிறைய யோக சக்கரா, சச்சக்கரா பார்க்கும்போது பார்த்தோம், பகவான் இந்த வயிற்று பகுதியிலே நெருப்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆயுர்வேதமும் அதையே சொல்கிறது. சோ நான் நெருப்பாக இருக்கிறேன் அப்படின்னு. அந்த நெருப்பு தான் நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாட்டை ஜீரணித்து கொடுக்கிறது. சோ அதனாலேயே நம்முடைய எல்லா அங்கங்களும் அவயங்களும் எனர்ஜியை பெற்றுக்கொள்கிறது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அந்த நெருப்பு குறையும் போது நம்மளுக்கு பசிக்காது, அப்போ அஜீரணம், அப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுகிறது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த நெருப்பாக இருப்பதும் பகவான் தான் அப்படிங்கிறது இந்த உண்மை நம்மளுக்கு தெரிய வருகிறது. சோ இந்த ஸ்லோகம் 12வது ஸ்லோகம் இது சொல்லியிருக்கு. அடுத்தது மாதாஜி ஒரு நிமிஷம், இன்னொன்னு நீங்க படிச்ச ஸ்லோகத்துக்கு நான் இன்னும் வரல. சரி மேம், சரி. காமாவிஷ்ய இப்பதானே படிச்சீங்க? ஆமா, நான் இப்ப அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். காமாவசிய சபூதானி. சோ நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். நம்மளுக்கு தெரியும், நம்ம அந்த கோலோக இல்ல பார்த்தோம், மூன்று விதமான விஷ்ணுக்கள். காரணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, சீரோதக சாயி விஷ்ணு. அவர் சொல்றாரு, பகவான் நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். ஒவ்வொரு அணுவுக்குள்ளையும் அவர் நுழையறாரு. சோ நமக்குள்ளயும், நம்மோட மனசுலயும், எல்லா உயிர்வாழிகளுடைய மனசுக்குள்ளயும் அவர் நுழைகிறாரு. சோ எனது சக்தியால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. ஒவ்வொரு பிளானட்ஸ், எத்தனையோ பிளானட்ஸ் இருக்கு இல்லைங்களா? எத்தனையோ பிரபஞ்சங்கள் இருக்கு. அது அத்தனையுமே அங்கங்க அதோடைய பொசிஷன்ல, அந்த ஆர்பிட்டரி பொசிஷன்ல அப்படியே உட்கார்ந்து இருக்கிறது. எதனால உட்கார்ந்து இருக்கு அப்படின்னு கேட்டா, பகவானுடைய சக்தியினாலதான் அது எல்லாமே அந்தந்த ஆர்பிட்டரி பிளானட்ஸ் அவை அப்படியே நிலைத்து இருக்கிறது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இது பிரம்ம சம்ஹிதையில கூட சொல்லப்பட்டிருக்கிறது. சோ என்ன சொல்றார் பகவான் அப்படின்னா, ஒரு கைப்பிடி மணலை நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த கைப்பிடி மணல் நம்ம கைக்குள்ள இருக்கிற மாதிரிதான் அந்தந்த கிரகங்கள் எல்லாமே அந்தந்த இடத்துல பகவானுடைய சக்தியினாலேயே நிலை பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்ப அந்த கைப்பிடியில இருக்கிற மணலை நம்ம தூக்கி விசிறி எரிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகங்கள் எல்லாமே பகவானுடைய சக்தியை இழந்து அவை எல்லாமே தட தட தடன்னு கீழே விழுந்துரும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. சோ எல்லா கிரகங்களும், எல்லா பிரபஞ்சங்களும் எல்லாமே, பகவான் படைத்த எல்லாமே அந்தந்த இடத்துல இருக்கு அப்படின்னா பகவானுடைய சக்தி அதை அங்கங்க எது எங்க இருக்கணுமோ அந்தந்த இடத்துல வச்சிருக்கிறார் பகவான். சோ பகவானுடைய சக்தியினாலேயே அது எல்லாம் நிலை பெற்று இருக்கிறது. அதே மாதிரிதான் சந்திரனுடைய ஆதிக்கம். சோ பகவான் தான் சந்திரனுக்கு அந்த பிரகாசத்தை தருகிறார் அப்படிங்கறது நம்ம பார்த்தோம். சோ அந்த சந்திரன் என்ன பண்றார் அப்படின்னா, பகவான் கிட்ட இருந்து சக்தியை வாங்கி காய்கறிகளை வளப்படுத்துகிறார், சுவையுள்ளதாக ஆக்குகிறார். சோ நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். சோ எப்படி அப்படின்னா, சந்திரனுடைய ஒளி நம்ம அந்த காய்கறிகளை வளப்படுத்துகிறது. ஒரே மண்ணுதான், ஆனா கரும்புக்கு இனிப்பு சுவையையும் மிளகாய்க்கு கார சுவையையும் கொடுக்கிறது.
சோ இது பெரிய அதிசயம் இல்லைங்களா? எப்படி வந்துச்சு? ஒரே மண்ணுல விளையிற அந்த மண் அந்த தாவரங்களுக்கு வேறு வேறு சுவைகள். இத கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டா பகவான் தான். சோ இதையெல்லாம் கொடுத்து நம்ம அதையெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இல்லாவிட்டால் இந்த மாதிரி பயிர் வகைகள் இல்லாவிட்டால் நம்மளால உயிர் வாழ முடியாது. சோ இந்த சமுதாயம் உயிர் பிழைத்து இருக்கணும் அப்படின்னா அது பகவான்னாலதான் அப்படிங்கறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். மத்தாச்சி படிங்க. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினம் தேகம் ஆஸ்ரிதஹ பிராணாபான சமாயுக்த பசாம்யன்னம் சதுர்விதம். எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உச்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். நான் முதலே சொன்னதுதான் இது. சோ பகவான் நம்மளுடைய உடம்புல ஜீரண நெருப்பாக, அந்த ஜீரண சக்திக்கு ஒரு நெருப்பு, ஒரு ஹீட் தேவைப்படுது ஜீரணம் ஆகணும் அப்படின்னா. அது யார் அப்படின்னா பகவானாக தான் இருக்கிறார். சோ அவர் என்ன பண்றார் அப்படின்னா உச்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும் இணைக்கிறார். நம்ம இன்ஹேல் பண்ற அந்த காற்று, நம்ம வெளிவிடுகிற அந்த எக்ஸ்ஹேல் பண்ற அந்த காற்று, இதனுடைய ஒரு பேலன்ஸ்டா இணைஞ்சு 4 விதமான உணவுகளை செரிக்க செய்கிறார். என்ன அது 4 விதமான உணவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சில வகையான உணவுகளை நாம் விழுங்கி சாப்பிடுகின்றோம். சில வகையான உணவுகளை நாம் உறிஞ்சி சாப்பிடுகிறோம். சில வகையான உணவுகளை நாம நக்கி சாப்பிடுகின்றோம். சில வகையான உணவுகளை நம்ம மென்று சாப்பிடுகிறோம். சோ இந்த மாதிரியான உணவுகளை எல்லாம் சாப்பிட்டு நம்ம நமக்கு சக்தியை நம்ம தேடிக்கொள்கிறோம். சோ நம்ம உண்ணும் முறையிலும் அவர் இருக்கிறார், உணவுப் பொருள்களை தருவதிலும் அவர் இருக்கிறார். சோ அந்த உணவுப் பொருள்களை செரிக்க செய்வதிலும் அவர் இருக்கிறார். சோ எல்லாத்துலயுமே அவர் இருக்கிறார். அப்போ அவரின்றி எதுவுமே இல்லை அப்படிங்கறத நம்ம இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் விவசாயம் பண்ணேன், நான் கஷ்டப்பட்டு பயிர்களை விளைவிச்சேன் அப்படின்னு யாராவது சொன்னா அத மாதிரி ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. சோ இதுக்கு தேவையான காற்று, நீர், சூரிய ஒளி, சந்திரனுடைய ஒளி, இது எல்லாத்தையும் தருவது எல்லாமே பகவான் தான். சோ பகவான் நமக்கு இது தராம நம்ம இது எதையுமே நம்மளால செய்ய முடியாது. அப்போ ஒரு உயிர்வாளி சுதந்திரமானவனா அப்படின்னு கேட்டா இல்ல. நம்ம எல்லாத்துக்குமே பகவானை சார்ந்து இருக்கிறோம். அதுதான் உண்மை அப்படிங்கறத நம்ம இந்த ஸ்லோகத்துல புரிஞ்சுக்கிறோம். பகவானே எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இது ரொம்ப இது படிங்க. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த சம்ஸ்ருஞானம் அபோகனம் ச வேதஸ்ச சர்வைர் அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர்ஞானம் ச வேதை சர்வைர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம். இங்க ஸ்மிருதிர் அப்படிங்கிறது ஞாபகம், நமக்கு ஞாபகத்தை தருவது. மறதி அப்படிங்கிறது அபோகணம். ஞானம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அறிவு. சோ இந்த மூன்றையும் தருவது பகவான் தான். சோ ஸ்மிருதிர் அப்படின்னா ஞாபக சக்தி, ஞானம் அப்படின்னா அறிவு, அபோகணம் அப்படின்னா மறதி. இந்த மூன்றையும் பகவானே தருகிறார். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த படத்தை பாருங்க, பகவான் எல்லாருடைய மனதிலுமே பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். ஸ்ரீரோதக சாயி விஷ்ணு, சரிங்களா? அந்த ஸ்ரீரோதக சாயி விஷ்ணு பரமாத்மாவாக எல்லா உயிர்வாளிகளின் மனதிலும் வீற்றிருக்கிறார். பகவான் கிட்ட இருந்துதான் ஞாபக சக்தி, அறிவு, மறதி, சோ ஸ்மிருதி, ஞானம், அபோகணம், இந்த மூன்றும் உண்டாகிறது. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்னு பகவான் சொல்றார். சோ இதுதான் வேதத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு இங்க தெரிகிறது.
வேதங்களால் அறியப்பட வேண்டியவன் நானே. அப்போ வேத கல்வியின் நோக்கம் என்ன அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை அறிந்து கொள்வதுதான். அவரை அறியாம நான் அந்த வேதம் படிச்சிருக்கேன், நான் இந்த வேதம் படிச்சிருக்கேன், எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம், காலரை தூக்கி விட்டுக்கலாம். ஆனா அவங்களுக்கு கிருஷ்ண பக்தி இல்லைன்னா அவங்க கத்துண்ட அந்த வேதத்தினால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனா ஒரு சிலர் வேதங்கள் எதுவுமே கற்கல, ஆனா நான் பகவானுடைய பாதத்தை, தாமரை பாதத்தை கெட்டியா பிடிச்சுட்டு இருக்கேன், நான் நாம ஜபம் கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு ரொம்ப பக்தி பண்றவாளுக்கு இந்த வேதங்களை கத்துக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சோ கொள்வதன் நோக்கம் பகவான் கிருஷ்ணரை அறிந்து கொள்வது. வேத கல்வியை கற்றுக்கொண்டும் கூட கிருஷ்ண பக்தி இல்லைன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வேதங்களை கற்றுக்கொள்ளாமல் பகவானுடைய பாதமே சரணாகதியா அடைஞ்சிட்டவங்களுக்கு இந்த வேதத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க இந்த வேதத்தை எல்லாம் தெரிஞ்சிட்டவங்களுக்கு சமமாக இருக்கிறார்கள். சோ இந்த வேதத்தை பகவானேதான் வேதம். வேதம் அப்படிங்கிறது பகவானுடைய மூச்சு காற்றிலிருந்து வெளிப்பட்டது. சோ இந்த வேதாந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வேதவியாசர். அவர்தான் இலக்கிய அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறார். பகவான் கிருஷ்ணருடைய இலக்கிய அவதாரம் எது அப்படின்னு கேட்டா வேதவியாசர் தான். சோ சத்தியவதிக்கும் பராசரர் முனிவருக்கும் பிறந்தவர் வேதவியாசர். பகவானுடைய இலக்கிய அவதாரம் அப்படிங்கறத நம்ம இங்க மறந்துடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்ப பார்த்த 3 ஸ்லோகம் தான் இங்க மறுபடியும் சொல்றாங்க. இங்கிலீஷ்ல அங்கங்க போட்டிருக்காங்க. கிருஷ்ணா ஆஸ் தி மெயின்டைனர் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்டு. சோ இந்த பௌதீக உலகத்தை எல்லாம் படைத்து, இந்த அண்ட சராசரங்களை எல்லாமே படைத்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருப்பது யார் அப்படின்னு கேட்டா பகவான் கிருஷ்ணர் தான். சோ அவரே அந்த சூரியனுக்கு பிரகாசத்தையும் சந்திரனுக்கு பிரகாசத்தையும் கொடுக்கிறார். சோ அவரே அங்க அதாவது இந்த ஆன்மீக வெளியிலே இந்த சந்திரனுக்கோ சூரியனுக்கோ எலக்ட்ரிசிட்டிக்கோ ஃபயருக்கோ வேலையே கிடையாது. ஏன்னா பகவானுடைய ரூபத்திலே இருந்து வெளிப்படுகிற அந்த பிரம்ம ஜோதி, அந்த தேஜஸே எல்லாவற்றையும் ஒளிரச் செய்கிறது, பிரகாசப்படுத்துகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். Krishna as the maintainer of the world. Mathaji, oh sorry, இந்த வியாசருடைய பேரண்ட் சொன்னீங்களே, அம்மா பேரு அப்பா பேரு? சத்தியவதி பராசர முனிவர். பராசரர். Thank you. So பகவான் தான் எல்லாத்தையுமே என்ன பண்ணி வச்சிருக்கிறார் அப்படின்னா இந்த வெஜிடபிள்ஸ், அதாவது இந்த உலகத்தை எல்லாமே அந்தந்த பிளானட்ஸ் அந்தந்த பாதையிலே சுழன்று கொண்டிருக்கிறது. என்னைக்காச்சும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா இந்த பிளானட் இந்த பிளானட்டோட இடிச்சிச்சு, அந்த பிளானட் அந்த பிளானட்டோட ஏதோ நடந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு, என்னமோ நடந்துருச்சு அப்படிங்கறத அந்த மாதிரி ஒரு நியூஸுமே நம்ம கேட்டிருக்க மாட்டோம். ஏன்னா பகவானுடைய சக்திகள் அதாக அந்தந்த இடத்துல நிறுத்தி வைத்து கொண்டிருக்கிறது. நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு கைப்பிடி மணல்ல நம்ம கையில இருக்க பிடிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி இறுக்கி பிடிச்சு வச்சிருக்கிறார். அந்த சக்தி பகவானுடைய சக்தியினாலேயே எல்லாம் அதாவது இடத்துல கரெக்டா இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனா அந்த மணலையே நம்ம தூர வீசி எறிந்தோம் அப்படின்னா இந்த பிளானட்ஸ் எல்லாமே டபடபான் கீழே விழுந்த மாதிரி விழுந்துரும். சோ அந்த மாதிரி பகவான் செய்ய மாட்டார். தன்னுடைய சக்தியினாலேயே அதை எல்லாவற்றையும் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்படிதான் பகவான் மெயின்டைன் பண்றார். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்க்கு எல்லாம் அந்த தாவரங்களை சந்திரனுடைய ஒளியாலே வளப்படுத்துகிறார். அந்த வாழ்வுக்கான ரசத்தை, சத்தை, அந்த டேஸ்ட், இது எல்லாத்தையுமே அந்த சாறு, சத்து எல்லாமே கொடுக்கிறது வெஜிடபிள்ஸ்க்கு, அந்த காய்கறிகளுக்கு கொடுக்கிறது யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். அதனாலே நாம் அந்த உயிர்வாழிகள் அதை நாம உண்டு அனுபவித்து நம்ம பயன்பெறுகின்றோம். சோ இத நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஜீரண நெருப்பாக இருக்கிறார். சோ என்னென்ன மாதிரி அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். நம்ம சில வகையான பொருட்களை விழுங்குகிறோம், மென்று சாப்பிடுகிறோம், சியூ பண்ணி சாப்பிடுறோம், ஸ்வாலோ பண்றோம், சியூ பண்றோம், லிக் பண்ணி சாப்பிடுறோம், சக் பண்ணி சாப்பிடுறோம், உறிஞ்சி குடிக்கிறோம். சோ இந்த எல்லா வகையான உணவுகளையும் நம்மளுக்கு தருபவர் அவரே, அதை ஜீரணிப்பவர் அவரே. சோ எல்லாமே கிருஷ்ணரையே சார்ந்து இருக்கிறது. நாம் சுதந்திரமானவர்கள் அல்ல. சோ பகவானே நமக்கு ஆதாரமானவர்.
அவரே அந்த சாப்பாட்டை வந்து ஜீரணிக்கிறதுக்கு கூட அவர் தான் வந்து உதவி செய்கிறார். அந்த ஜீரண சக்தி இல்லைன்னா நம்ம வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறோம், நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவை அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு ஆயுர்வேதம் கூட நமக்கு சொல்கிறது. இப்போ டெக்ஸ்ட் 15 இதுல என்ன சொல்லிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுதான் நம்ம பார்த்துட்டோம். சர்வைஷ்ய சாகம் கிருதி சந்நிவிஷ்டோ, ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வந்து பகவான் இருக்கிறார். அவரே வந்து ஞாபக சக்தியை கொடுக்கிறார், மறதியை கொடுக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார். இப்போ ஒருத்தருடைய மறதி நம்மளுக்கு ரொம்ப தேவை. மறதி வந்து ஏன் தேவை அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய உறவினர்கள்ல ரொம்ப முக்கியமானவர்கள் அம்மா அப்பா இவங்களை யாரையாவது நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா, நம்ம அவங்களையே நினைச்சு நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வீணாக்கி கொள்ள முடியாது இல்லைங்களா? நம்ம மிச்சமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து தீர்த்து விட்டுதான் போக வேண்டும். அப்போ பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா அவர்களை வந்து நம்ம வந்து மறக்கும்படி செய்கின்றார். அது மட்டும் கிடையாது, நம்ம போன ஜென்மத்திலே வந்து என்னவாக இருந்தோம் அப்படிங்கிறத மறக்கடிச்சிட்டு தான் நம்மளுக்கு இன்னொரு பிறவியை கொடுக்கிறார். போன ஜென்மத்துல நம்ம என்னவா இருந்தோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பைத்தியமே ஆயிடுவோம். சோ அந்த மாதிரிதான் ஒரு நிலைமை நமக்கு இருக்கும். சோ மறதி அப்படிங்கிறது பகவானுடைய ஒரு கருணை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அது இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். எப்படிப்பட்ட கஷ்டம் நம்மளுக்கு வரும்னு சொல்லவே முடியாது அத. சோ அது மறதி ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து ஞானத்தை கொடுக்கிறார், அறிவை கொடுக்கிறார். சோ நம்ம வந்து போன ஜென்மத்துல வந்து எந்த இடத்துல வந்து பக்தியை நிறுத்தி இருக்கிறோமோ, அதே பக்தியை வந்து அடுத்த ஜென்மத்திலையும் கூட நம்மளால கண்டினியூ பண்ண முடியும். அதற்கான வாய்ப்பை வந்து பகவான் கொடுக்கிறார். வேத கல்வியை கற்றுக்கணும் அப்படின்னு போன ஜென்மத்துல ஆசைப்பட்டிருந்தோம் அப்படின்னா, பாதியிலேயே நம்ம வந்து நம்மளுடைய ஆயுசு முடிஞ்சிருச்சு, நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா, அடுத்த பிறவியிலே வந்து அந்த வேத கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நம்மளுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பை வந்து அவர் வந்து தருகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து மறதியை கொடுத்திருக்கிறார்ங்கிறத பார்த்தோம். ஞாபக சக்தியை கொடுத்திருக்கிறார். சோ நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். சோ நமக்கு தேவையான அறிவை, ஞாபகத்தை நம்ம வந்து படிச்சிருந்தா கூட சில சமயம் பிளாங்க் ஆயிடும் இல்லைங்களா? சோ யாரோ கூட சொன்னாங்க, ஒரு பெரிய பேச்சாளர் நினைக்கிறேன். அவருக்கு வந்து சொல்றாரு, நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாரு தெரியுங்களா? இந்த பட்டிமன்றத்துல எல்லாம் பேசுவார் ஒருத்தர் ராஜா அப்படின்ட்டு. அவர் சொல்றாரு, நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மேடை ஏறி நின்னப்போ எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு பேச வரல, எனக்கு ஒரே பிளாங்கா இருந்துச்சு, நான் வந்து இறங்கி வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. சோ இந்த மாதிரியான அனுபவங்கள் நம்மள கூட நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரிதான் தேவையான சமயத்துல நமக்கு அதை கரெக்டா எடுத்து கொடுப்பார் பகவான். என்னமோ மறந்துட்டோம், அது என்ன ஞாபகம் படுத்திட்டே இருப்போம். கரெக்டா பகவான் அதை ஏதாவது ஒரு விஷயம் மூலமாக நமக்கு அதை ஞாபகப்படுத்துவார். சோ இந்த மாதிரி அவர் வந்து ஞாபகத்தை தருகிறார், அறிவை தருகிறார், ஞாபக மறதியையும் தருகிறார். சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்துட்டோம். அவரே வந்து எல்லாருடைய மனதிலும் வந்து பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அவரே வேதம். அந்த வேத கல்வியின் நோக்கம் பகவான் கிருஷ்ணரை அறிந்து கொள்வது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம செக்ஷன் டிக்கு போலாம். செக்ஷன் டி வந்து சம்மரைசிங் த வேதாஸ் அண்ட் வேதாந்தா கைண்ட்ஸ் ஆஃப் லிவிங் என்டிட்டிஸ், உயிர்வாளிகளை பற்றி வந்து இப்ப பேச போறாங்க. சோ இதுல வந்து வேதங்களை பற்றியும் உயிர்வாளிகளை பற்றியும் என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். படிங்க மாதாஜி 16வது ஸ்லோகம். 16. துவாவ் இமௌ புருஷௌ லோகே சாட்சர ஏவச சரக் சர்வாணி பூதானி கூடஸ்தோட்சர உச்யதே. இரண்டு விதமான உயிர்வாளிகள் இருக்கிறார்கள். ஒன்று வந்து தவறக்கூடியவர்கள், இன்னொன்னு வந்து தவறாதவர்கள். சோ இந்த ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும்,
ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். அது என்ன தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள்? எக்ஸாம்ல தான் தவறிட்டான் இல்லைங்களா, பரீட்சையில் தவறிவிட்டான் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம், தமிழ் பேப்பர்ல எல்லாம் படிச்சிருக்கோம். இது என்ன பகவத்கீதையிலே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். சோ ரெண்டு விதமான எண்ணற்ற உயிர்வாளிகள்ல தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். சோ நித்திய பக்தர்கள் நித்திய சித்தர்கள். சோ நம்ம எல்லாம் பகவானுடைய அங்க உறுப்பு இல்லைங்களா, பகவானிலிருந்து பிரிந்து வந்த அங்க உறுப்பு. அதனால நம்மளுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, ஜீவபூதா அப்படின்னு சொல்லப்படுகின்றோம். சோ இந்த ஜீவபூதாக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, நம்ம தவறியவர்கள். எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம ஆன்மீக உலகிலே இருந்து நான் மட்டும் தனியாக அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசையினாலேயே பகவானை விட்டு விட்டு நம்ம பிறப்பெடுத்து வந்திருக்கிறோம். சோ அந்த ஆசையினாலே நம்ம பிறப்பு எடுத்து நம்மளுடைய இந்த ஜட உடல்கள் உடையவர்களாக இருக்கின்றோம். ஆனா இந்த ஜட உடல் மாற்றத்திற்கு உள்ளானது. எப்படிப்பட்ட மாற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6 விதமான மாற்றங்கள் நம்ம உடம்புல நடக்குது. பிறக்கின்றோம், வளர்ச்சி அடைகின்றோம், கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இருக்கின்றோம். அப்ப நம்மளுடைய பை ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்ம குழந்தைகளை உற்பத்தி செய்கின்றோம். அப்புறம் நம்மளுடைய உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா முதுமை அடைய ஆரம்பிக்கிறது. நமக்கு உடம்புல நிறைய உபாதைகள் வர ஆரம்பிக்கிறது. மூட்டு வலி, கண் ஆபரேஷன், கண்ணு தெரியல, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. அப்புறம் கடைசியில நம்மளுக்கு மரணம் நேர்கிறது. சோ யாரெல்லாம் இந்த மாற்றங்களுக்கு உட்படுகிறார்களோ அவர்கள் எல்லாமே தவறக்கூடியவர்கள். அப்போ அவங்க தவறக்கூடிய இவர்கள் எங்க வசிக்கிறார்கள் அப்படின்னா, இந்த பௌதீக உலகத்திலே வசிக்கிறார்கள். அப்போ தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றவர்கள் யார் அப்படின்னா, யாரெல்லாம் சுத்த சத்துவத்திலே இருந்து பகவானை அடைந்து பகவானோடு அவருடைய திருநாட்டிலே கோலோக விருந்தாவனத்திலே அவரோடு சென்று அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மாதிரியான உடல் மாற்றங்கள் எல்லாம் கிடையாது. அவர்களுடைய உடம்பு என்றுமே இளமையாகவே இருக்கும். அவர்களுக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் கிடையாது. எந்த கஷ்டம்? ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, இந்த கஷ்டங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. பகவானை மாறியே 4 கை சுரூபத்தோடு பகவானுக்கு பக்தி தொண்டுகள் செய்து கொண்டு அங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. சோ இதுதான் 2 பேத்துக்கும் உள்ள முக்கியமான டிஃபரன்ஸ் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ தவறக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த பௌதீக உலகத்திலே இருக்கிற நாம் எல்லோரும் தான். ஏன்னா நம்மளுடைய உடல் மாற்றங்களுக்கு உட்பட்டது. தவறாதவர்கள் அப்படிங்கிறவங்க ஆன்மீக உலகிலே பகவானோடு சேர்ந்து வசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு எடுத்து சொல்கிறது. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. உத்தம புருஷஸ்த்வன்ய பரமாத்மே யுதாஹிருதஹ யோ லோகத்ரியம் ஆவிஷ்ய விபர்த்யய பிரபத்யய ஈஸ்வரஹ. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ தவறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், தவறாதவர்கள் இருக்கிறார்கள். அப்புறம் வேற யார் இருக்கா? இவங்க 2 பேத்துக்கும் எஜமானராக, தலைவராக யார் இருக்கிறான்னா உத்தம புருஷரான பரமாத்மா. உத்தம புருஷர் அப்படின்னு ஏன் சொல்லும்? புருஷோத்தமராக இருக்கிறார். ஏன் அப்படி சொல்றோம்னா, அவர் புருஷர்களிலே உத்தமமானவர். அதனாலேயே புருஷோத்தமர் அப்படிங்கிற பேர் கூட பகவானுக்கு. சோ அந்த பரமாத்மா இருக்கிறார். சோ அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். சோ 3 உலகங்கள் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? மேல் உலகம், நடுவுல இருக்கிற அந்த பூமி, அப்புறம் கீழ் உலகங்கள் 7 14 உலகங்கள், நடுவுல இருக்கிற அந்த உலகம். சோ இந்த 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காத்து கொண்டிருக்கிறார். இது கத உபனிஷத்திலும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்வேதாஸ்வர உபனிஷத்துல கூட சொல்லப்பட்டிருக்கிறது. சோ எண்ணற்ற உயிர்வாளிகளுக்கும் மேலாக பரமாத்மா, அதாவது பரமபுருஷர் இருக்கிறார். நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம், அதாவது கட்டுண்ட விடுதலையுற்ற 2 பேர் இருக்கிறோம். கட்டுண்டவர்கள், விடுதலை அடைந்தவர்கள், லிபரேட்டட் அண்ட் கண்டிஷன்டு சோல்ஸ். சோ இந்த உயிர்வாளிகளுக்கு இடையே முழு முதற் கடவுள் மேல இருக்கிறார்.
அவர்களை காத்து கொண்டிருக்கிறார். எப்படி காக்கிறார்னா, அந்த 2 பேரும் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப நாம என்ன நினைச்சோமோ அதை அனுபவிப்பதற்கான வசதிகளையும் வாய்ப்புகளையும் அவர் வழங்குகின்றார். சோ இந்த முதல் கடவுள் ஒவ்வொருவருடைய இதயத்திலுமே பரமாத்மாவாக அவர் இருக்கின்றார். சோ இந்த உண்மையை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் பக்குவப்பட்டவர்கள், அவர்களுடைய மனதிலே என்றும் அமைதி நிலைத்திருக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஆஹ் 18 படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் முன்னாடி என்ன இருக்குன்னு படிக்கணும் பந்தாஜி, ஒரு நிமிஷம். இப்ப படிங்க, 18 படிங்க. யஸ்மாத் ஷரம் அதீதோஹம் அஷராத் அபிசோத்தமஹ அதோஸ்மின் லோகே வேதேச்ச பிரதீத புருஷோத்தமஹ. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன் அப்படிங்கிறார் பகவான். சோ பகவானுக்கு சமமானவர்களோ பகவானை விட உயர்ந்தவர்களோ இந்த உலகத்திலே யாருமே இல்லை. சோ யாராக தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் 30 கோடி தேவர்களாகட்டும் மகாத்மாக்களாகட்டும் எல்லாருமே பகவானுக்கு கட்டுப்பட்டவர்கள், பகவானுடைய சர்வன்ஸ் எல்லாருமே. சோ இவர்களுக்கு அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருக்கிறேன் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். சோ யாருமே அவருடைய கட்டளையை மீறி எதுவுமே நடக்க முடியாது. எல்லா புருஷர்களிலும் அவரே உத்தமமானவர், அவர் மட்டும்தான் புருஷர். நாம எல்லாருமே இங்க இருக்கிற மேல் ஆண்கள் கூட எல்லாருமே ஒரே மாதிரிதான், எல்லா ஆத்மாக்கள்ல டிஃபரன்ஸ் கிடையாதா இல்லைங்களா? எல்லாருமே ஃபீமேல்ஸ் தான். ஒரே ஒருத்தர் தான் புருஷர். புருஷர் அப்படின்னு யார சொல்லுவோம் அப்படின்னா பகவானை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். சோ எல்லா உயிர்வாளிகளும் தனித்தன்மை உடையவர்கள். நம்ம எல்லாத்துக்குமே தனித்தனி, அதாவது ஒரு சுயத்தன்மை இருக்கிறது. ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறது இல்ல. நம்ம கைவிரல்ல கூட 5மே ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது, ஒரு விரலும் ஒரே மாதிரி இருக்கு. அதே மாதிரிதான் நம்மளும் கூட எல்லா ஜீவாத்மாக்களுக்குமே ஒரு தனித்தன்மை சுயத்தன்மை இருக்கிறது, ஐடென்டிட்டி இருக்கிறது. சோ ஆனா பகவானுக்கும் நம்மளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, பகவானுடைய அந்த சக்திகளை நாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. சோ அவர் சக்திகளை மட்டும் இல்ல, அவரை பற்றி எதுவுமே நம்மளால கற்பனை பண்ணி பார்த்து கொள்ள முடியாது. நம்மளுடைய சிந்தனைக்கு எட்டாதவர், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவர். சிந்தனை பண்ணி இவர் இப்படிதான், அவருடைய சக்திகள் இவ்வளவுதான் அப்படின்னாலும் நம்மளால கனெக்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரியானவர். சோ அதனாலதான் யசோதா அம்மா கூட நம்மளுக்கு தெரியும், யசோதா அம்மா நிறைய பலகாரங்கள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா குட்டி கிருஷ்ணர் என்ன பண்றாரு, வெளியில மண்ணை அள்ளி அள்ளி வாயில போட்டுக்கிறாரு. பலராமன் பார்த்துட்டு போய் அம்மா அம்மா தம்பி பாருங்க மண்ணை அள்ளி திங்குறான் அப்படின்னு சொல்லி யசோதாமா கூட்டிட்டு வந்தா, காட்டு சொல்லு சொல்லு அப்படின்னு ஒரு சின்ன குச்சி எடுத்துட்டு வர்றாங்க. அந்த பகவானை, அந்த உலகங்களை ஆள்பவரை ஒரு சின்ன குச்சி எடுத்துட்டு மிரட்டுறாங்க. பகவானும் அம்மாவை பார்த்துட்டு கண்மை கரைய அழுகுறாங்க. மூக்கிலே புல்லாக்கு, காதிலே மகர குண்டலங்கள், கழுத்திலே கௌஸ்துபமணி, இந்த மாதிரி ஒரு அழகான தாமரை கண்கள், காது வரை நீண்டிருக்கிறது. சோ கொவ்வை செவ்விதழ்கள். சோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு குழந்தை. அவரை பரமாத்மா அப்படிங்கிற நினைப்பே கிடையாது. இது ஒரு சின்ன, இது என்னோட குழந்தை மண்ணை தின்னுட்டு இருக்கான், அதனால ஒரு குச்சி எடுத்துட்டு வர்றாங்க அம்மா. நம்ம எல்லாருமே அதுதானே செய்வோம். குச்சி எடுத்துட்டு சொல்லு சொல்லு அப்படின்றாங்க. குழந்தையும் ஆண் வாயை திறந்தா நம்மளுக்கு தெரியும் அதுல என்ன எல்லாம் பார்த்தாங்க. எல்லா பிரபஞ்சங்களுமே அதுக்குள்ளே இருக்கிறது, எல்லாத்தையுமே பாக்குறாங்க. சரிங்களா? எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருக்கும் போதே டக்குன்னு எல்லாத்தையுமே மறைச்சிடுறார். அந்த பார்த்து கொண்டிருக்கும் போதே உள்ளே ஒரு யசோதாமா, உள்ளே ஒரு கிருஷ்ணர், எல்லாமே தெரிகிறது. சோ கடல் அலைகள் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கின்றன.
எல்லா மலைகள் தெரிகிறது, எல்லாமே தெரிகிறது. ஆனா பகவானும் தான் வந்து ஒரு பகவான் அப்படிங்கறத மறந்துட்டாரு அந்த ஒரு செகண்ட்ல. உடனே வந்து அவர் வந்து மறைச்சிடுறார். மறைச்ச உடனே அது எல்லாமே வந்து யசோதாமாக்கு மறந்து விடுகிறது. நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கறதே மறந்து போறாங்க. சோ போடா போய் வாயை கழுவுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க இல்லைங்களா. அந்த குழந்தைய வந்து வாயெல்லாம் கழுவி விட்டுறாங்க. சோ அந்த மாதிரிதான் பகவானும் வந்து நம்மளுக்கு மறதியையும் கொடுக்கிறார், ஞாபக சக்தியையும் கொடுக்கிறார். சோ அந்த மாதிரிதான் உத்தமமானவராக இருக்கிறார், புருஷோத்தமனாக அவர் இருக்கிறார். சோ நான் என்ன சொல்ல வந்தேன், ஏன் இந்த கதை சொன்னேன்னு எனக்கு இப்ப மறந்துருச்சு. அவருடைய சக்திகள் வந்து அந்த மாதிரி சிந்தனைக்கு எட்டாதது, நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாதது. சோ அந்த பகவான் வந்து அவர்தான் வந்து பரமபுருஷ பகவான் அப்படிங்கறதையே வந்து அம்மானாலேயே உணர்ந்து கொள்ள முடியல. அந்த மாதிரி செய்யக்கூடியவர் அவர். சோ பரமபுருஷனும் பகவானும் நம்மளுக்கு பகவானோட குவாலிட்டிஸ் கொஞ்சம் இருக்கு. ஏன்னா பகவான் கிட்ட இருந்துதானே நம்ம பிரிஞ்சு வந்தோம். அப்ப அவருடைய அப்பாவோட குண நலன்கள் எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு வருவது இயல்பு தானே. சோ நம்ம கூட சொல்லுவோம்ல, அவன் தாத்தா மாதிரியே வந்து சிரிக்கிறான், அவங்க அப்பா மாதிரியே கன்னத்துல குழி விடுகுது, அப்படி எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா. அதே மாதிரிதான். சோ பகவான் கிட்ட இருந்து நம்ம பிரிஞ்சு வந்ததுனால பகவானுடைய குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கிறதுல வியப்பு கிடையாது. ஆனா குவான்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய சக்திகளை வந்து நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. நம்முடையது வந்து லிமிட்டட் தான். சோ இத வந்து எட்டாதது. நம்ம அவரையும் நம்மையும் வந்து என்னைக்குமே கம்பேர் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுவது தவறு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இங்க உத்தம அப்படிங்கிற சொல் வந்து அபிசோத்தம, உத்தம, இந்த சொல் வந்து ரொம்ப முக்கியமானது. நானே உத்தமமானவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானுடைய பகவானை மீறி யாரும் செயல்பட முடியாது. சோ அதனால இங்கே வந்து இந்த வார்த்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சோ பகவான் தான் வந்து வேதங்களை வந்து வேத கல்வியின் நோக்கம் பகவான் கிருஷ்ணரை வந்து அறிந்து கொள்வது அப்படிங்கறத வந்து சாந்தோக்கிய உபனிஷதம் அப்படிங்கிறது அந்த உபனிஷத் கூட நமக்கு இங்கே சொல்லுகிறது. சோ வேத கல்வியின் நோக்கம் பகவான் கிருஷ்ணரை அறிந்து கொள்வது. சோ 16, 17, 18 நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு தடவை பார்த்திடலாம். 16th ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்லுச்சு? There are two kinds of living entities, fallible அதாவது conditioned and the material world, and infallible liberated அதாவது conditioned souls and liberated souls. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் எப்படி அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. எதை வச்சு நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்றோம் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். நம்மளுடைய பாடி வந்து இட் அண்டர்கோஸ் மெனி சேஞ்சஸ். ஆனா ஆன்மீக உலகிலே வந்து அவர்கள் ரசிக்கிறார்கள். யாரு? லிபரேட்டட் சோல்ஸ். அவர்களுக்கு இந்த மாற்றங்கள் எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். 17th ஸ்லோகம் என்ன சொல்லுச்சு? இட் இஸ் மாஸ்டர் ஆஃப் போத். இந்த ரெண்டு பேருக்குமே கண்டிஷன்டு சோல்ஸாக இருக்கட்டும், லிபரேட்டட் சோல்ஸாக இருக்கட்டும், இவர்களுக்கு யார் எஜமானர் அப்படின்னா பரமபுருஷ பகவான் தான். அவரை விட உயர்ந்தவரும் அவருக்கு சமமானவரும் யாருமே கிடையாது. அவர் 3 உலகங்களையுமே வந்து கட்டி ஆண்டு கொண்டு இருக்கிறார். அதை மட்டும் கிடையாது, பராமரித்தும் கொண்டிருக்கிறார். கிருஷ்ணர், ஐ ஆம் த சுப்ரீம் சோல், நான் தான் வந்து சுப்ரீம், எல்லாத்துக்கும் வந்து அதிபதி. செலிபிரேட்டட் போத் இன் த வேர்ல்ட் அண்ட் இன் த வேதா. சோ இந்த 3 உலகங்களுமே பகவானை வந்து உன்னதமானவர், புருஷோத்தமர் அப்படின்னு கொண்டாடுகிறது. 3 உலகங்கள் மட்டுமல்ல, வேதங்கள் கூட பகவான் தான் உத்தமமானவர், புருஷோத்தமர் அப்படிங்கறத வந்து நம்மளுக்கு எடுத்துரைக்கிறது அப்படின்னு இந்த 3 ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம். இது நம்ம பாக்குறோம். பார்க்கடல்ல என்ன அப்படின்னா பகவான் வந்து ஆதிசேஷன் மேல இருக்கிறார். இவங்க எல்லாருமே வந்து தேவர்கள். இவர்கள் வந்து ஏதோ ஒரு சொல்யூஷனை வேண்டி பகவான் கிட்ட போய் வேண்டுறாங்க. பகவானை பார்த்து அவர்களுக்கு தண்டம் சமர்ப்பிக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாருமே வந்து பிரம்மா கிட்ட போய் அவங்களுடைய பிரச்சனையை வந்து சொல்றாங்க. உடனே பிரம்மா என்ன பண்றார்? சிவபெருமானாகட்டும், பிரம்மாவாகட்டும் எங்க கூட்டிட்டு போவாங்க அப்படின்னா பகவான் பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிற அந்த மகாவிஷ்ணுவிடம் தான் வந்து அழைத்து செல்கிறார்கள். அங்க போய் வந்து புருஷ சூக்தம் பாடுகிறார்கள். புருஷ சூக்தம் அப்படிங்கிறது பகவானை புகழ்ந்து பாடுகின்ற
ஒரு அந்த இத வந்து பாடுறாங்க. அந்த இத வந்து பாடும்போதுதான் பகவான் வந்து அசரீரியாகவோ இல்ல வந்து ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்ட நிலையிலோ வந்து அந்த அவங்களுக்கு வந்து அந்த சொல்யூஷனை வந்து வழங்குகிறார் அப்படிங்கிறதா. எப்படி வந்து ஒரு தலைவரை பார்க்கணும் அப்படின்னா நான் அதுக்கு நிறைய புரோட்டோகால்ஸ் இருக்கு இல்லைங்களா? இவரை பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரிதான் சோ மனிதர்களுக்கே அப்படிங்கும் போது பகவானை பார்க்கணும் அப்படின்னா அதற்கும் வந்து ஒரு பெரிய இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இப்படிதான் வரணும், இங்கதான் வரணும், இதெல்லாம் சொல்லணும், செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சோ அதுதான் வந்து அந்த 3 பிக்சர்ஸுமே நமக்கு வந்து சொல்கிறது. சோ இப்போ 19வது ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். யோமாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். சோ பரமபுருஷ பகவான் இந்த உலகங்களை எல்லாம் வந்து படைத்தவர் அவரே. யாரு? பகவான் கிருஷ்ணரே. அப்படிங்கறத வந்து யார் வந்து எந்த சந்தேகம் இருக்கக்கூடாது. ஐயமின்றி அப்படின்னா சந்தேகம் இல்லாமல். சோ அந்த மாதிரி யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து உண்மை அப்படி என்ன அப்படிங்கிறது உள்ளது உள்ளபடி அவர்கள் வந்து புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு அந்த ஞானம் இருக்கிறது. அதனால அவர்கள் என்ன பண்றாங்க? இடைவிடாது எனக்கு அனன்ய பக்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பக்தி தொண்டிலே வந்து அவர்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவங்களை வந்து முழுமையாக 100% அப்படி எப்படி எல்லாம் கிடையாது. ஒரு 2 நாள் பண்றது, ஜபம் பண்றது, அடுத்தது 4 நாள் வந்து பண்ணாம இருக்கிறது, அப்புறம் சேர்த்து வச்சு பண்றது, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சோ பகவானுடைய பக்திக்கு தான் வந்து அவர்கள் வந்து முக்கியத்துவம் தருகிறார்கள். சோ ரொம்ப போக்கஸ்டா இருக்கிறாங்க பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுல. அப்படிங்கிறவர்கள் வந்து என்னை வந்து என்னிடம் வந்து பக்தி தொண்டு செய்கிறார்கள். அவர்கள் அந்த பக்தியிலே வந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. உயிர்வாழியினுடைய ஆதார நிலை என்ன அப்படின்னா பகவானுக்கு நாம் சர்வன்ஸா இருக்கிறோம். பகவானுடைய சேவகர்கள் நாம். சோ இத வந்து யார் வந்து தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து பூரண உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியும். சோ அதனால அவர்கள் வந்து தங்களுடைய மதிப்பு மிக்க நேரத்தை நம்ம வந்து கிளாஸுக்கு வாங்க, இஸ்கான் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாம் எடுக்குது அப்படின்னு சொன்னா நம்ம எனக்கு டைமே இல்லைங்க, ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்னா அதுக்கப்புறம் வீட்டு வேலையே சரியா இருக்குங்க அப்படின்னு நம்ம சொல்றத நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? நம்மவங்களையே நிறைய பேர் நம்ம சொந்தக்காரங்க அந்த மாதிரி சொல்றத கேட்கிறோம். ஆனா நம்ம எதற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும்? பகவானை பற்றி பேசுறத, கேட்கறத, பகவத்கீதை என்ன சொல்கிறது அப்படிங்கறத கேட்கறதுக்குதான் நம்ம நேரத்தை ஒதுக்கணும். அதுக்கப்புறம் தான் மத்த வேலைகளை எல்லாம் நாம செய்யணும். அதுவும் 50 வயசுக்கு மேல ஆன்மீகத்துக்கு நிறைய நேரம் ஒதுக்கணும். ஆனா அந்த ஞானம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க வந்து தங்களுடைய மதிப்பு மிக்க நேரத்தை வந்து விரயமாக்குறது இல்ல. நேரடியா அவங்க வந்து கிருஷ்ண பக்தியில வந்து அவங்க பக்தி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க, பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. சோ அதனால அவர்களுடைய பக்தி வந்து உறுதிப்பட்டு கொண்டே வருகிறது நாளுக்கு நாள். சோ இந்த மாதிரி கருதுபவர்கள் ஆனா பகவானே இல்ல, நான் தான் பகவான் அப்படின்னு சொல்றவங்க கூட இருக்கிறாங்க. சோ அவர்கள் வந்து பிடிவாதக்காரர்கள், அஞ்ஞானிகள். சோ அவர்களுக்கு என்ன சொன்னாலும் நமக்கு புரியவே புரியாது. சோ இங்கே வந்து வேத மந்திரங்கள் அப்படிங்கிறது ஸ்ருதி. ஸ்ருதினா கேட்பதினாலே. முதல்ல எல்லாம் வந்து எழுத்துக்கள் கிடையாது. சத்திய யுகத்துல எல்லாம் எழுத்துக்கள் இல்லாதனால எல்லாருமே வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருந்தாங்க. ஒரு தடவை சொன்னாவே அவங்க மனசுல பதிஞ்சிடும். அதனால கேட்பதன் மூலமாகவே வந்து அவர்கள் எல்லாவற்றையும் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு இந்த குரு கிட்ட இருந்து மாணவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அந்த மாணவர்கள் குருவாகும் போது தன்னுடைய மாணவர்களுக்கு கற்பித்தார்கள். அதனாலேயே வேதங்களை வந்து ஸ்ருதி மந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேத மந்திரத்தை வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து அவருடைய உயரதிகாரிகளுக்கு போகிறது. அந்த உயரதிகாரிகளுக்கு அங்கிருந்து அவர்களுடைய சீடர்களுக்கு போகிறது. இந்த மாதிரி ஒரு டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்தவங்க கிட்ட மட்டும்தான் இந்த வேத கல்வியை வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவங்க கிட்ட இருந்து தெரிந்து கொண்டால் அதுல அவர்களுடைய சங்கதிகளை எல்லாம் போட்டு நிறைச்சு வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரியானவர்கள் கிட்ட இருந்து கேட்கிறது அப்படிங்கிறது நம்ம டைமை வேஸ்ட் பண்றோம் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ யாரெல்லாம் வந்து முழுவதற் கடவுளுடைய
அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றார்களோ அவர்கள்தான் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. மற்றவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடைப்பது கிடையாது. சோ இங்க வந்து பஜதே அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கிறது. பஜதே, இங்க பாருங்க, பஜதே மாம், பஜதி அப்படின்னு. இந்த பஜதே அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோ பகவத்தினுடைய அந்த பக்தி தொண்டு, பகவானுக்கு அன்போடு செய்கின்ற பக்தி தொண்டு. சோ இததான் வந்து பஜதே அப்படிங்கிற சொல் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. அந்த ஒருவன் வந்து பக்தி தொண்டிலே ஈடுபட்டு இருந்தால் அவரை வந்து பூரண உண்மையை வந்து நாம அறிந்து கொள்ள முடியும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு வந்து பக்தி தொண்டு செய்பவனுக்கு வேத கல்வி தேவையில்லை. அப்படின்னா என்ன, அவன் பக்தி தொண்டே அப்படிங்கிறது வேத கல்வியை கற்றுக்கொண்டதற்கு சமம் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்கிறார். சோ பக்தி தொண்டிலே ஈடுபட்டிருக்கிறவனுக்கு அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கடந்து மேல வந்துட்டான். அந்த சாதனா பக்தி அப்படிங்கறதெல்லாம் கடந்து மேல வந்துட்டான். சோ அதனால அவன் வந்து எல்லா வேதங்களையும் கற்றவனுக்கு சமம். சோ அவன் வந்து பகவானிடம் வந்து ரொம்ப சுலபமாக சரணடைகின்றான். சோ மத்த மாதிரி நான் வந்து அந்த வேதம் படிச்சிருக்கேன், இந்த வேதம் படிச்சிருக்கேன், அந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தை போட்டா ரொம்ப நல்லா இருக்கும், இந்த வார்த்தைக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசிக்கலாம், என்ன வேணா சொல்லலாம் வேத கல்வி கற்றவர்கள் எல்லாம். ஆனா அது பக்தி இல்லைன்னா அது எல்லாமே வந்து கால விரயம் தான், வேஸ்ட் ஆஃப் டைம் தான். பக்தி இல்லாத வேத கல்வி அது வந்து எதற்குமே உதவாது. வேத கல்வியே கத்துக்கல, ஆனா எனக்கு பக்தி ஜாஸ்தி, பகவானுடைய பக்தி தொண்டிலே வந்து ஒருத்தன் ஈடுபட்டு விட்டான், அவருடைய பாத கமலங்களில் சரணடைந்து விட்டான் அப்படின்னா அதுக்கு மேல வேற எதுவுமே இல்லை, அவன் வேத விற்பனர்களை எல்லாம் விட மேலே இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இது படிங்க மாதாஜி. இது குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருத கிருத தயஷ்ட பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே தற்போது என்னால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அடையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கான்பிடென்ஷியல் நாலேஜ், சோ ரகசியமான பகுதி. சோ இதனால என்ன அப்படின்னா, இது யாருக்கு சொல்றாரு பகவான்? அர்ஜுனருக்கு சொல்றார். ஏன் அர்ஜுனரை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, அவன் பாவங்களே இல்லாதவன். அனக அப்படின்னா பாவங்கள் இல்லாதவன் அர்த்தம். சோ இந்த மாதிரி பாவமே இல்லாத தன்னுடைய நண்பனை தேர்ந்தெடுத்து இந்த ரகசியமான பகுதியை வந்து அவருக்கு வந்து சொல்றாரு. அவருக்கு சொல்வதன் மூலமாக நாமும் அந்த அமிர்தத்தை வந்து நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். சோ இதை புரிந்து கொள்பவன் அறிஞன். சோ இத பக்குவமா யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ, பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க தான் தெரிஞ்சுக்க முடியும். சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் அறிஞர்கள். அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே அவர்களை வந்து பக்குவப்படுத்தும், அவர்களுடைய மனதிலே இருக்கின்ற களங்கங்களை எல்லாம் நீக்கும் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்றார். எல்லா சாஸ்திரங்களின் சாரம் அப்படின்னு இத வந்து நம்ம சொல்லலாம். இந்த சாப்டர் வந்து எல்லா சாஸ்திரங்களுடைய சாரம். சோ முழுமுதற் கடவுள் சொன்னதை வந்து உள்ளதுபடி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுக்கு அறிவு வேண்டும். சோ நம்மளுக்கு இப்ப பிரெஞ்சுல வந்து ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு புரியுமா? புரியாது இல்லைங்களா? அல்லாஹாத்தே டிஹோத்தே அப்படின்னாலாம் சொன்னாங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது புரியுதுங்களா? ஒண்ணுமே புரியல. புரியுதா? புரியாது இல்லைங்களா? அது வேற ஒரு லாங்குவேஜ். அதே மாதிரி அந்த பிரெஞ்சு படிச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது என்ன வார்த்தை அப்படின்னு அர்த்தம் தெரியும், நமக்கு தெரியாது. சோ அந்த மாதிரிதான் பகவான் மேல நம்பிக்கையும் பக்தியும் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து இத வந்து புரிஞ்சுக்க முடியும். சோ உள்ளபடி தெரிந்து கொள்ள முடியும். சோ அப்பதான் வந்து அவன் பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். பக்தி தொண்டுல ஈடுபடுகின்றனால இந்த ஜட இயற்கையனுடைய தொடர்பினால நம்ம கலங்கப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய மனது கலங்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய உடல் கலங்கப்பட்டிருக்கிறது. சோ இந்த களங்கங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நீங்குகிறது. சோ அதிலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். சோ எங்கே பக்தி தொண்டு இருக்கிறதோ அங்கே ஜடக்கலங்கங்கள் இருக்காது அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். சோ அப்போ பகவானுடைய பக்தி தொண்டும் பகவானும் ஒண்ணுதான், ரெண்டும் சேம் தான். சோ ஆன்மீகமானவர் பகவான் எப்படிப்பட்டவர்? ரெண்டுமே ஆன்மீகமானது. சோ பகவானுடைய அந்தரங்க சக்தி நிறைந்தது.
சோ அதனாலதான் இறைவன் வந்து சூரியனாக உவமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். சூரியன் எங்கே இருக்குமோ அங்கே இருள் இருக்காது. அதே மாதிரிதான் இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. அறியாமை இருளை வந்து பகவான் இருக்கிற பக்தி தொண்டு செய்கின்றவர்களுக்கு அறியாமை என்னும் இருள் இருக்கவே இருக்காது. சோ அதனால அங்கே வந்து வெளிச்சம் நிறைந்திருக்கும், ஞானம் நிறைந்திருக்கும். சோ அந்த ஞானம் வந்து எப்பவுமே வந்து ஒரு தக்க ஆன்மீக குரு கிட்ட சரணடைஞ்சு, சோ அங்க வந்து அவர் சொல்கின்றபடி நடக்கின்ற போது நமக்கு இன்னும் அறியாமை எல்லாம் சுத்தமாக விளக்கப்படுகிறது, நம்மை விட்டு நீங்குகிறது. சோ அப்போ அறிவுடையவர்களாக ஆகின்றோம், தூய்மையானவர்களாக ஆகின்றோம். அப்போ பக்தி தொண்டு செய்வதற்கு நாம் இன்னும் 2 படிகள் உயர்ந்து விடுகிறோம். அப்ப நம்மளுக்கு பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் கிடைப்பதற்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அப்போ கிருஷ்ணனை புரிந்து கொள்வதற்கு நிறைய நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கிறதுனால பக்தி தொண்டை நம்ம விடாம பிடிச்சிட்டு இருக்கிறோம். சோ ஒருத்தன் வந்து எவ்வளவு பெரிய அறிஞனாக வேண்டுமானால் இருக்கட்டும், இல்ல தத்துவவாதியாக வேணாலும் இருக்கட்டும், சோ நிறைய பெரிய ஆராய்ச்சியாளராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனாலும் பக்தி இல்லை என்றால் அவர்களுடைய அறிவினாலே எந்த பிரயோஜனமும் கிடையாது. நமக்கு தெரியும், இங்கதான் வந்து எங்க வீட்டு பக்கத்துலதான் ஸ்ரீஹரிகோட்டா இருக்கு. அந்த ஸ்ரீஹரிகோட்டால நம்ம எல்லா சேட்டலைட்டும் அனுப்புறாங்க இல்லைங்களா, விண்வெளி கலங்கள் அனுப்பப்படுகிறது. ஆனா அதை அனுப்புறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கின்ற தலைவர்கள் எங்க போறாங்க அப்படின்னா, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு போய் பாலாஜி கிட்ட, சரிங்களா, திருப்பதியில போய் பாலாஜி கிட்ட வந்து வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துதான் எல்லாருமே வந்து, ஈவன் அப்துல் கலாமாக இருந்தா கூட பரவாயில்ல, நம்முடைய ஜனாதிபதி, சரிங்களா, முன்னாள் ஜனாதிபதி, அவர் கூட நம்ம திருப்பதிக்கு போய் பகவான் கிட்ட வேண்டி நல்ல நேரம் பார்த்து அதுக்கப்புறம் தான் சேட்டலைட்டே அனுப்புவாங்க. சோ அவர்கள் எல்லாம் பக்தி மிக்கவர்கள். சோ பக்தி இல்லாதவர்கள் ஆனாலும் ஆராய்ச்சியாளர்கள், கட்டுரையாளர்கள், தத்துவவாதிகள் அப்படின்னா அவங்களால பிரயோஜனமே கிடையாது. அவங்களுடைய அறிவினாலே, ஞானத்தினாலே மற்றவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ முதலே சொல்லிட்டேன்னா, அனக அப்படின்னா பாவமற்றவன். அந்த பாவமற்ற அவளை தேர்ந்தெடுத்து பகவான் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்து அந்த எல்லா கான்பிடென்ஷியல் நாலேஜையும் அவர் வந்து தர்றாரு. சோ இந்த பாவ விளைவுகளில் இருந்து விடுபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான காரியம். சோ ஆனாலும் அப்படி விடுதலை அடைந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பக்தி தொண்டு செய்ய முடியும். அப்பதான் நம்மளுக்கு அந்த தூய்மையும் சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். சோ அந்த பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னா அவனுடைய பாவங்கள் கரைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். தூய பக்தர்களுடைய உறவிலே இருக்கும் போது, இப்போ ஒரு சத்சங்கத்துல இருக்கிறோம் அப்படின்னா பக்தர்கள் யார பத்தி பேசுவாங்க, சினிமா டிராமா பத்தி பேச மாட்டாங்க, என்ன குழம்பு வச்சீங்க, உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாங்க. என்ன பேசுவாங்க, பகவானை பற்றி மட்டுமே பேசுவாங்க. சோ பகவத் விஷயங்களை மட்டுமே வந்து பேசிக்கொண்டிருப்பார்கள். சோ அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒவ்வொருவருடைய இதயத்தின் பலவீனத்தை வந்து நீக்கும். நம்மளுக்கு 2 வகையான பலவீனங்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டா, இந்த இயற்கையின் மீது நம்ம ஆதிக்கம் செலுத்த ஆசைப்படுகின்றோம், இதையெல்லாம் அடக்கி ஆடணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஒண்ணு. அடுத்தது வந்து 2வது என்ன அப்படின்னா, 2வது இதயத்தினுடைய பலவீனம் என்ன அப்படின்னா, அந்த செலுத்தணும், ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற அந்த இயல்பு வந்து நமக்கு வந்து உரிமையை வந்து கொடுக்கிறது. அதாவது ப்ரொப்ரைட்டர்ஷிப், ஓனர்ஷிப்பை வந்து நம்ம எடுத்துக்கிறோம், உரிமையை எடுத்துக்கொள்கிறோம். இது 2மே வந்து ஜடக்கலகங்கள். ஒண்ணு வந்து இந்த ஜடத்தின், இந்த இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த ஆசைப்படுவது ஒன்று, இன்னொன்னு வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப், ஓனர்ஷிப் நம்மளுக்கு வேணும், உரிமையாளராக ஆவதற்கு ஆசைப்படுகின்றோம். சோ இது 2மே நமக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைய முடியாது, பக்தி தொண்டு செய்ய முடியாது. எப்ப இதிலிருந்து நாம விடுபடுகின்றோமோ, இந்த ஜடக்கலங்கத்திலிருந்து விடுதலை அடைகின்றோமோ, அப்பதான் வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னு கேட்டா, பக்தி செய்வதற்கு நம்மளுக்கு சான்ஸ் பகவான் நம்மளுக்கு தருகிறார். அப்பதான் நம்ம இனிமே எஞ்சியுள்ள இந்த ஜென்மத்துல, இந்த வாழ்நாள்ல பகவானுக்கு தூய்மையான பக்தியை செலுத்த முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. சோ இந்த புருஷோத்தம யோகம் இதனுடைய சம்மரி என்ன அப்படின்னு நம்ம பாத்திரலாம். இதனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இந்த புருஷோத்தம யோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கறத, knowledge explained in this chapter is essence of Vedanta and the most confidential part
substance of the Vedas. So வேதங்கள் அறிவிக்கின்ற அந்த உன்னதமான ரகசியமான அறிவை வந்து இந்த புருஷோத்தம யோகம் அப்படிங்கிற இந்த சாப்டர் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. வாட் இஸ் த ரிசல்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்ட்? இதை புரிந்து கொள்வதனால நமக்கு என்ன நேருகிறது அப்படின்னு கேட்டா, ஒன் வில் பிகம் வைஸ். சோ நம்ம அந்த ஞானத்தை பெறுகின்றோம். எப்படி இந்த பௌதீக சிக்கல்களிலே இருந்து விடுதலை அடைவது? அசங்க சஸ்திரேன, பை டிட்டாச்மெண்ட் இல்லைங்களா? டிட்டாச்மெண்ட்னால, பற்றற்ற நிலையினாலே நம்ம வந்து எப்படி இந்த பௌதிக களங்கங்களிலிருந்து விடுதலை அடைவது அப்படின்னு நம்ம வந்து பர்ஃபெக்ஷன், ஒரு பக்குவ நிலைக்கு நாம் வந்து போகின்றோம். அந்த பக்குவ நிலையை அடைவதனால சோ இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சாரி, what is the qualification to understand புருஷோத்தம யோகா? புருஷோத்தம யோகத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன குவாலிபிகேஷன்? நம்ம ஒரு வேலைக்கு போனா நம்ம ஒரு குவாலிபிகேஷன் கேட்கறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இந்த புருஷோத்தம யோகத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டா, சின்லெஸ்னஸ், பாவமற்றவர்களாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் பாவமற்றவர்களாக இருக்கிறோமோ அவர்கள் வந்து இந்த புருஷோத்தம யோகம் அப்படிங்கிற இத வந்து இந்த சாப்டரை வந்து சரிவர புரிந்து கொண்டு உண்மையை உள்ளபடி அறிந்து கொள்ள இயலும் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த புருஷோத்தம யோகம் அப்படிங்கிற இந்த சாப்டரோட ரீகேப் என்ன அப்படிங்கறத நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். 1 to 5 வரைக்கும் வந்து பகவான் என்ன சொன்னார்? இந்த பௌதீக உலகம் அப்படிங்கிறது வீடா விடுதியா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த பௌதீக உலகத்தை வீடுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது வீடு கிடையாது, இது விடுதி. எப்படி நம்ம வந்து ஒரு யாத்திரை போவோமோ, டூரிசம் போவோமோ, அப்ப வந்து அங்க ஒரு ரூம் எடுத்து தங்குறோம். அங்க வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கிறோம். அந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து நம்மளுக்கு சொந்தமானதா? இல்ல. ஆனா அத சொந்தம்னு நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம்? ஃப்ரிட்ஜ் வாங்கி போடுறோம், கார் வாங்கி நிறுத்துறோம், வசதிகளை எல்லாம் தேடிக்கொள்கிறோம். ஆனா அப்போ பகவான் என்ன சொல்றார்? நம்மள வந்து இது உன்னுடைய வீடு கிடையாது. வீடு அப்படிங்கிறது என்னிடமிருந்து பிரிந்து வந்தோம் இல்லையா, ஆன்மீக உலகம், அதுதான் உன்னுடைய வீடு. இது விடுதி, இது கொஞ்ச நாள் தங்கிட்டு போறதுக்காக உள்ளது, இது தற்காலிகமானது அப்படிங்கிற அந்த நாலேஜ் வந்து நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. இது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான், ஒரு பிம்பம் தான். இதோடைய உண்மையான நிஜம் வந்து ஆன்மீக உலகிலே இருக்கிறது. இது நிழல். சோ இந்த நிழலை வந்து நம்பாதே அப்படின்னு வந்து சொல்றாரு பகவான். எப்படி சில சமயங்கள்ல வந்து ஒரு சமயம் இந்த ரீபாக் அப்படின்னு வந்து ஒரு ஷூஸ் அந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் வந்து அறிமுகமாச்சு. அதுல ஒரே ஒரு லெட்டரை மட்டும் மாத்திட்டு ரீபுக் அப்படின்னு அதே மாதிரி ஷூஸ் எல்லாம் உருவாச்சு. சோ விஷயம் தெரியாதவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த ரீபுக் அப்படிங்கிற அந்த இந்த தரமில்லாத அந்த ஷூக்களை வாங்கி அவர்கள் வந்து நிறைய பேர் வந்து அதனால வந்து ரொம்ப சீக்கிரம் அதெல்லாம் போயிடுச்சு. அதுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் லைஃப் கிடையாது. சோ அந்த மாதிரிதான் நம்மளும் வந்து ஏமாந்துடுறோம். சில விஷயங்கள்ல நம்ம ஏமாற்றப்படுகிறோம். சோ அதே மாதிரிதான் பகவான் சொல்றார், இது வந்து தற்காலிகமானது, இது விடுதிக்கு சமமானது, இது இல்ல உன்னோட வீடு. உன்னோட வீடு அப்படிங்கிறது ஆன்மீக உலகம். இது ஒரு பிம்பமே. சோ இந்த பிம்பத்தை நம்பிட்டு இருக்கிறாத. சோ இந்த பிம்பத்திலிருந்து விடுதலை அடைந்து வெளியே வரணும் அப்படின்னா அசங்க சஸ்திரேன. சோ அசங்க சஸ்திரேன அப்படின்னா பற்றற்ற அந்த பற்றில்லாமை அப்படிங்கிற அந்த கோடாரியை கொண்டு இந்த பௌதீக வாழ்க்கை, பௌதீக சிக்கல்கள் அப்படிங்கிற இந்த வெட்டி வீழ்த்தீரு, அதாவது இந்த பிறவி கடலிலே இருந்து வெளிவந்துரு அப்படின்னு வந்து பகவான் சொல்றார். எப்படி ஒரு மீனுக்கு எது வீடு அப்படின்னு பார்த்தா தண்ணி தான் அதனுடைய வீடு. அந்த மீனை தூக்கி வெளியில தரையில போட்டுட்டோம்னா அது எப்படி துடிச்சுக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரிதான் நம்ம இந்த பௌதிக உலகத்திலே வந்து பிறந்துட்டு நம்மளுடைய கஷ்டங்கள்னால நம்ம வந்து கஷ்டப்பட்டு கொண்டேதான் இருக்கிறோம். இந்த கஷ்டத்திலே உழன்று கொண்டேதான் இருக்கிறோம். கடைசியில நம்மளுக்கு தீர்வு இருக்கிறதா? இங்க இல்ல. இது தீர்வு இல்லாத இடம். தீர்வு எங்க கிடைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு நம்மளுடைய வீடான அந்த ஆன்மீக லோகத்திலே நம்ம எப்ப பகவான் கிட்ட போய் சேர்றோமோ அப்பதான் கிடைக்கும். அதை புரிந்து கொள்ளாத அறியாமையிலே இருக்கிறதுனால நம்ம இங்க இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சோ டிரான்ஸ்மைக்ரேஷன்ஸ் எப்படி வந்து நம்ம புனரபி ஜனனம், புனரபி மரணம், சோ இந்த பர்த் சைக்கிள்லயே மாட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து டிரான்ஸ்மைக்ரேஷன்ஸ், அந்த பௌதீக உலகத்திலே இருந்து நம்ம ஆன்மீக உலகத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மள வந்து
நிலை, நம்மளுடைய நிலையை இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து நம்ம அடுத்த பிளாட்ஃபார்ம், ஹையஸ்ட் பிளாட்ஃபார்முக்கு நம்ம போகணும். எப்படி நம்ம பற்றில்லாத நிலை அப்படின்னா ஒரு ஹையர் டேஸ்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு லைம் ஜூஸ் இருக்கு, பாதாம் கீர் இருக்கு. சோ நீங்க எதை செலக்ட் பண்ணுவீங்க சொல்லுங்க? லைம் ஜூஸ் செலக்ட் பண்ணுவீங்களா, பாதாம் கீர் செலக்ட் பண்ணுவீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க பேசுங்க, நானே பேசிட்டு இருந்தா போர் அடிக்கும். பாதாம் கீர் தான் மாதாஜி. பாதாம் கீர் தான் எடுப்போம். நீங்க அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹையர் டேஸ்ட் இல்லைங்களா? அப்போ லெமன் ஜூஸ் அப்படிங்கறத விட பாதாம் கீர் உங்களுக்கு ரொம்ப இஷ்டமானது, ரொம்ப சுவை உள்ளது. அப்போ உங்களுக்கு ஒரு ஹையர் டேஸ்ட் கிடைக்கும் போது நம்ம இந்த லோவர் டேஸ்ட் எல்லாம் விட்டுடுவோம். அப்போ இந்த பௌதீக ஆசைகள், இந்த பௌதீக உலகம் அப்படிங்கிறது லோவர் டேஸ்ட். ஹையர் டேஸ்ட் அப்படிங்கிறது ஆன்மீக உலகம். சோ அங்க இருக்கும் போது நம்மளுக்கு எந்த கஷ்டங்களும் கிடையாது, ஜென்மம், ஜரா, வியாதி எதுவுமே கிடையாது, ரொம்ப சந்தோஷமா இருப்போம், இளமையாக இருப்போம் அப்படிங்கிற அந்த ஹையர் டேஸ்ட். அந்த ஞானம் எப்ப கிடைக்குது? இந்த மாதிரி நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பாவத்திலிருந்து விடுதலை அடையும் போது இந்த ஞானம் நம்ம பகவத்கீதை கொடுக்கிறது, பகவான் கொடுக்கிறார். சோ இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க பக்தி தொண்டு செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உயர்த்தப்படுகிறோம். அது எப்ப கிடைக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. எத்தனையோ ஜென்மத்துக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு இந்த மனித பிறவியே கிடைச்சிருக்கு. பகூனாம் ஜென்மனா மந்தே. சோ ஆயிரம் பிறவிகளுக்கு அப்புறம் இந்த பௌதீக உலகத்துல நம்மளுக்கு மனுஷ பிறவி கிடைச்சிருக்கிறது. சோ இந்த மனித பிறவியின் நோக்கம் பகவானுக்கு சர்வெண்டா இருந்து பக்தி தொண்டு செய்யறதுதான். ஆனா நம்ம புலனின்ப விஷயங்களை அனுபவித்து இத்தனை வருஷத்தை நம்ம வேஸ்ட் ஆக்கிட்டோம். சோ இனிமேலும் கூட ஒரு நிமிஷம் கூட நம்ம வேஸ்ட் ஆக்காம நம்ம பகவானிடம் சரணடைவதற்கு ஏற்ற மாதிரி நம்முடைய அந்த குணங்களை எல்லாம், குவாலிட்டிஸ் எல்லாம், கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும். அப்படி சரி பண்ணும் போது பகவானுக்கு தூய பக்தி தொண்டு செய்வதற்கு நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அடுத்தது பகவானுடைய பொசிஷன் என்ன அப்படின்னா, அவர் தான் பராமரிப்பாளர். அவர் எப்படி எல்லாம் பராமரிக்கிறார்? நம்முடைய உடலை பராமரிக்கிறார். எப்படி? காய்கறிகள் மூலமாக, அப்புறம் நம் ஜீரண சக்தியின் மூலமாக, இந்த மாதிரி எல்லாம் பகவான் நம்முடைய உடலை பராமரிக்கிறார். அந்த காய்கறிகளுக்கான டேஸ்ட கொடுக்கிறார், சாறு, சத்து எல்லாமே கொடுக்கிறார் இல்ல அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். நம்முடைய மனதை அவர் பராமரிக்கிறார். ஞாபக மறதியை கொடுக்கிறார், அறிவை கொடுக்கிறார், மறதியை கொடுக்கிறார், ஞாபக சக்தியை கொடுக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அவரே வேதமாகவும் இருக்கிறார், வேத கல்வியின் நோக்கமாகவும் அவரே தான் இருக்கிறார். வேதங்களை தொகுத்தவரான வேதவியாசர், அதாவது இலக்கிய அவதாரமாக பகவானே இருக்கிறார், வேதவியாசராக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்து உலகங்களையும் எப்படி அவர் ஆள்கின்றார். அந்த சக்தி, அவருடைய அந்தரங்க சக்தியினாலேயே எல்லாமே அப்படி இருக்கிறதெல்லாம் அந்த இடத்துல அப்படியே இருக்குது. சோ அது எதனால அப்படின்னா பகவானுடைய சக்தியினாலே. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம சுதந்திரமானவர்கள் அப்படின்ட்டு. சுதந்திரமானவர்களையாது ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு இடையிலுமே பகவான் இருக்கிறார். அவருடைய கருணையினாலேதான் நாம நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாடு ஆகட்டும், நம்முடைய புலன்கள் எல்லாம், கைகால்கள் நன்றாக இயங்குகின்றன, கண்ணால நல்லா பார்க்க முடியுது, ஓடி ஆடி வேலை செய்ய முடியுது. இப்ப என்னானாலும் சரி அதுக்கு காரணம் பகவான் தான். அந்த நன்றி உணர்வு, அந்த விழிப்புணர்ச்சி, அந்த பக்குவ நிலை இருக்கும் போது நம்மளுக்கு பக்தி தொண்டு செய்வதற்கு சான்ஸ் கிடைக்கிறது. ஏன்னா நம்ம பகவானை கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வதற்கு முயற்சி செய்கின்றோம். சோ அதனால நம்முடைய களங்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மனதை விட்டு நீங்குகிறது அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்த்தோம். சோ பகவானுக்கு சமமானவரோ, பகவானுக்கு பகவானை விட உயர்ந்தவரோ கிடையாது. எல்லாருமே பகவானால் ஆளப்படுகின்றவர்கள். சோ போக்தாராம் யக்ன தபசாம் அப்படின்னு பார்த்தோம். எல்லா யக்னங்கள் செய்கின்றோமே அதனுடைய அணிவகுப்பாளர் யார் அப்படின்னா பகவான் தான். சர்வலோக மகேஸ்வரம் அப்படின்னா இந்த அண்டங்களை, பிரபஞ்சங்களை எல்லாம் படைக்கின்றவர், காக்கின்றவர், 33 தேவர்களுக்கும் எஜமானர், எல்லாமாக அவர் இருக்கின்றார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். சோ இந்த மாதிரி அவர் எல்லாமாக அவரே இருக்கின்றார். அவர்னாலேயே இந்த அகில உலகங்களும் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார், பராமரிக்கின்றார், மெயின்டைன் பண்றார் அப்படிங்கிறது நம்ம இங்க பாக்குறோம். சோ நான் இண்டிபெண்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கறத நம்ம இப்ப புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அதிகாரத்தன்மையை விட்டு விட வேண்டும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். ஓனர்ஷிப் கூடாது, ப்ரொப்ரைட்டர்ஷிப் கூடாது. அதே மாதிரி ஆதிக்கம் செலுத்துவதற்கு, இந்த இயற்கையை ஆதிக்கம் செலுத்துவதற்கு நாம் முயலக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம்.
சோ வாழ்க்கைக்கு சரணாகதி அடையணும் அப்படிங்கிறது மட்டும்தான் பகவானிடம் நம்மை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கறத பார்த்தோம். இல்ல யக்னங்கள் செய்வதனாலே, தியானங்கள் செய்வதனாலே, நிறைய யோகங்கள் செய்வதனாலே சென்று பகவானை அடைய முடியாது. யோகிகளும் கூட பகவானை சென்று அடைய முடியாது. ஆனா பக்தர்கள் பகவானை அடைய முடியும் தூய பக்தி தொண்டினாலே அப்படிங்கறதையும் நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்த்தோம். சோ இந்த சாப்டர் ரொம்ப சின்ன சாப்டர். சோ இந்த 20 ஸ்லோகங்களும் புருஷோத்தம யோகம் அப்படிங்கிற இந்த 20 ஸ்லோகங்களும் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா பகவத்கீதையினுடைய சாரம், அதாவது சரணாகதி தத்துவத்தை நமக்கு போதிக்கின்றது அப்படிங்கிற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். எண்ணற்ற பிறவிகளுக்கு அப்புறம் கிடைச்ச இந்த மனித பிறவியை நம்ம வேஸ்ட் ஆக்காம நம்ம பக்தி செய்து மிச்சமுள்ள இந்த நாட்களை நம்ம நல்ல பக்தி செய்து பகவானை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், சத் சங்கத்துல இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். 84 லட்சம் பிறவிகள் இருக்கிறது. அதுல எத்தனை பிறவிகள் எல்லாம் நம்ம என்னென்னவாக இருந்தோம், எத்தனை பெற்றோர்களை நம்ம எத்தனை பேர்த்துக்கு டாக்டராகவோ சன்னாகவோ இருந்தோம் அப்படிங்கறதுலாம் நமக்கு தெரியாது. சோ நீர்வாழ் உயிரினங்கள் 9 லட்சம். அதுல நம்ம என்னென்னலாம் இருந்தோம் தெரியாது. பிளான்ட்ஸ் பார்த்தோம் 20 லட்சம். கிருமிகள் பூச்சிகள் எல்லாம் 11 லட்சம். பறவைகள் 10 லட்சம். அப்புறம் 4 கால் பிறவி உயிரினங்கள் 30 லட்சம். மனிதர்கள் 4 லட்சம். சோ மொத்தம் 84 லட்சம் பிறவிகள். இந்த பிறவிகளில் எல்லாம் எத்தனையோ பிறவிகள் நம்ம கடந்துதான் இந்த மனித பிறவி எடுத்திருக்கிறோம். சோ இந்த மனித பிறவியை நம்ம இப்போ நம்ம இந்த பகவத்கீதை இஸ்கான் மூலமாக, பகவத்கீதை மூலமாக நம்ம பக்தி செய்யணும், எப்படி பக்தி செய்யணும் அப்படிங்கறது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோ இது நம்மளுக்கு கிடைத்த நல்வாய்ப்பாக நினைச்சு இத பயன்படுத்தி நம்ம இந்த சத்சங்கத்துல இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், பக்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். சோ இதுதான் லாஸ்ட் ஸ்லைடுன்னு நினைக்கிறேன். நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். ரொம்ப புரியும்படியாகவும் ரொம்ப எளிமையாகவும் சிறப்பாகவும் சொல்லியிருக்க மாதாஜி. ரொம்ப சந்தோஷம். கிளியரா இருந்தது. ரொம்ப ஹாப்பியா புரிஞ்சது மாதாஜி. ஈஸியா புரிஞ்சது மாதாஜி. ரொம்ப அதாவது டேஸ்டா இருக்கு. ஆனா அதே சமயம் திங்கிறதுக்கு நல்ல சாஃப்டா ஒரு இது இருக்கும்ல, அந்த மாதிரி. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. ரொம்ப நல்லா சொன்னா அல்வா சாப்பிட்ட மாதிரி வச்சுக்கலாம். அல்வா. ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. அத எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றேன்னு தெரியல எனக்கு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ஃபர்ஸ்ட்ல நான் உங்ககிட்ட அட்டெண்ட் பண்ண மாதாஜி சித்ரா. செகண்ட் லெவல் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மாதாஜி. சித்ரா மாதாஜி நீங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி. சரிங்க மாதாஜி. மாதாஜி ரெக்கார்டிங் ஆன்லயே இருக்கு. சாரி.